கைஸ் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா கேம் ஆன்லைன் மணி ஏர்ன் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியானதான், அதோட ரொம்ப செக்யூர் உள்ள ஒரு ஆப்பு தான். ஆனால் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். இந்த ஆப்பை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. அதோட நாங்கள் வந்து நிறைய திறமைகள் யூஸ் பண்ணி எப்படி மணி ஏர்ன் பண்ணுறதுங்கிற நான் வீடியோ போட்டிருக்கோம். அதனால அதையும் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் இந்த சேனலை ராபிட் மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாேருக்கும் பேட்டில் ராயல் விளையாடுவீங்க, ஃப்ரீ ஃபயர் பப்ஜி பிளேயர்ஸ் நிறையா இருக்கீங்க. அவங்களுக்குலாம் அந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. இது என்னென்னா சிம்பிளி வந்து கேம் ஆன்லைன்லேருந்து மணி ஏர்ன் பண்ணுறது. இது அந்த கேம் ஆன்லைன் மணி ஏர்ன் பண்ணுறது எப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் ஓட பேசாமல் இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வெல்கம் டு அவர் சேனல் ராபிட் மணி தமிழ். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆப் பேர் என்னன்னா பேட்டில் ஸ்குவாட். இந்த பேட்டில் ஸ்குவாடுங்கிறது ஒரு செக்யூரான ஆப் தான். நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. இதில் வந்து ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அண்ட் ஐபிஎல் டோர்னமெண்ட்ஸு சேர்த்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பப்ஜி வந்து எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால் பப்ஜி போய் பார்க்கலாம். பப்ஜியில் என்ன இருக்குன்னா, பப்ஜிக்குள்ளே கிளிக் பண்ணி போனீங்கன்னா நிறைய அப்கமிங்னா அவங்க சேலஞ்சஸ் இருக்குது. அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து 800, 600, 800. ஒரு கில்லுக்கு ₹7 அந்த மாதிரி சம்திங் அவங்க வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சில இது வந்து சர்வைவல் இதாக இருக்கும். அதனால் அதில் வந்து ரொம்ப அந்த காயினுக்கு வந்து ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ உங்கள் ஸ்கில்ஸை வந்து நீங்கள் அதில் வந்து நிறையா டெவலப் பண்ணிக்கலாம். அதோடு அதில் வந்து நீங்கள் மணியும் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அதில் டிடிஎம்மும் இருக்கும், எராங்கிளும் இருக்கும், ஸ்குவாட் மேட்சும் இருக்கும், யுஜி சேலஞ்ச் இருக்கும், நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். இதே மாதிரி ஃப்ரீ ஃபயர்லேயும் நிறைய சேலஞ்ச் அண்ட் டோர்னமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்பை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதை டெபாசிட் பண்ணிங்கன்னா வின் பண்ணி போனஸையும் வாங்கலாம். இது ஒன்றும் இல்லை, மேலே அந்த ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல்குள்ளே போனீங்கன்னா மை வால்ட்டுக்குள்ளே போய் பேடிஎம் இருக்கும். அதில் போய் 10 காயின் இஸ் ஈக்குவல் டு ₹10. நீங்கள் அதில் போய் ட்ரான்சாக்ஷன் ₹10 ட்ரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக ஒரு ₹600 சம்பாதிக்கலாம். ₹600 சம்பாதிக்கலாம். இது வந்து ரொம்ப செக்யூரான ஆப் தான். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதோடு எங்கள் சேனல்லையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் போனீங்கன்னா அதில் நீங்கள் வந்து ஜாயினும் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம், ஸ்பெக்டேட்டிங் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கில்லிங்க்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் சர்வைவிங்க்கு ப்ரைஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். ஸோ அவ்வளோதான் கைஸ், இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் உங்களுக்கெல்லாம். அதோட இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வர சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய வேணுங்காக தான் டெய்லி கண்டென்ட்ஃபுல்லாக வீடியோ போடுறோம். ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டனையும் நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் பட்டன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதோட பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் வந்து வீடியோஸ் போட கரெக்டாக இருக்கோம் கைஸ். அதோட பாய்.